பேக் டு ஃபிஷ் சாப்பிட்லாம் கைஸ். இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அவுட்டோர் செட்டப் ஓகேங்களா. ஸோ வழக்கம் போல் இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 or 3 வீடியோஸ் போட்டிருப்பேன். ஸோ இருந்தாலும் இப்போ பார்ட் 3 எடுத்துக்கோங்க இதை. இப்போ நம்ம அவுட்டோர்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பார்த்துருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி ஆரம்பி பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருக்க கைஸ். அவங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. போன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஓகேங்களா. ஷாப் ரிவ்யூ பற்றி போட்டிருப்பேன். ஸோ தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் வல்தூர் ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். இந்த வீடியோ பார்த்து கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கைஸ். கைஸ் நம்ம வச்சுக்க செட்டப் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் ஓகேங்களா கைஸ். நம்ம ஒன் பை ஒன் டப்பாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஃப்ரைஸ் கப்பி ஃப்ரைஸ் தான் வச்சுருக்கேன். இந்த டப் பார்த்தீங்கன்னா க்ரோமிங் காண்டி நான் வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் பிளான்ட்டு போட்டு கொஞ்சம் ஈகோ சிஸ்டம் டேங்க் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த டேங்கை பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கலர் எசன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் க்ரோத்தும் பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ க்ரோத்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது ஓகேங்களா. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா நான் வந்தே 2 days ஆகிடுச்சு ஓகேங்களா கைஸ். மேலே நான் வரவே இல்லை, இப்போ தான் வந்திருக்கேன். ஸோ அவுட்டோருக்கு அப்படியே நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்துருவோம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா குட்டி போடுறதுக்காண்டி ஒரு 2 கப்பி வச்சுருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக நான் வீடியோ போடுறேன் கைஸ், அந்தளவுக்கு கிளியராக தெரியல. அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் டப் பார்த்திங்கன்னா சும்மா தான் இருக்குது. ஸோ இந்த டப்பில் பார்த்திங்கன்னா ஜீப்ராலேருந்து நாங்கள் ப்ரீட் பண்ணி வச்சுருக்க ஃப்ரைஸ் ஒரு வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு அந்த ஃப்ரைஸ் ஓடுறது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகேங்களா. ஸோ நல்லா நீங்கள் விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்திங்கன்னா க்ரோத் கொஞ்சம் தான் ஸ்லோவாக தான் இருக்குது ஓகேங்களா கைஸ். ஸோ இந்த டப் சும்மா தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த டப்பில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு மெயினான டப்லாம் இது தான் ஓகேங்களா. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இம்பார்ட்டன்ட் வெரைட்டிஸ் அண்ட் கொஞ்சம் குவாலிட்டியான உள்ள ஃப்ரைஸ் எல்லாத்தையுமே இதில் தான் போட்டு வச்சுருக்கேன் கைஸ். இப்போ நான் மேலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுட்டும் போட்டு காமிக்கிறேன். எல்லா கலரையும் பார்த்துக்கோங்க. டம்பு இயர்ஸாக இருக்கட்டும். ஸோ அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு சில இம்பார்ட்டன்ட் வெரைட்டி எலக்ட்ரிக் ப்ளூ, அல்பினோ வெரைட்டி, ஸோ பாடி ஃப்ரைஸ் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்கேன். ஸோ அப்படியே இதில் பார்த்திங்கன்னா ஒரு வியூ நம்ம அப்படியே பார்த்துடலாம் கைஸ். ஸோ பாருங்கள். ஸோ அங்கே வர்றது பார்த்திங்கன்னா ஒரு அல்பினோ வெரைட்டி இப்போ வந்துச்சு பார்த்திங்களா. ஸோ உங்களுக்கு நல்லாவே காமிக்கிறேன் அதையும். எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா கலர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும் ஓகேங்களா கைஸ். இப்போ நான் காமிக்கிறேன் அல்பினோ வெரைட்டியை. ஸோ இங்கே ஓடுது பார்த்திங்களா. ஸோ ரெட் கலரில் இருந்து ஸோ கொஞ்சம் பச்சை மாதிரி தெரியும், ப்ளேஸ் பச்சை மாதிரி. ஸோ தான் கைஸ். இந்த டேங்க் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் நான் வச்சுருக்கேன் ஃபிஷஸ் இந்த டேங்கில். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பிக் பாண்டுக்கு போயிடலாம். பிக் பாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு சில ஃப்ளோட்டிங் பிளான்ட்லாம் நான் ஆட் பண்ணியிருப்பேன். வாட்டர் ரிடியூஸ் அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காய தாமரைன்னாங்க ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறமா நம்ம ஃபாக்ஸ் சைடெலாம் பிளான்ட் எல்லாம் நல்லா இருக்குது. ஸோ மாலி ஃப்ரெஷ் தான் எங்கள் மெயின் சைடு இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஸோ இந்த இதாக கிளியராக காமிக்கிறேன் மாலி ஃப்ரெஷ்ஷை. ஸோ பார்த்துக்கோங்க கைஸ். பிளாக், ஒயிட், ஆரஞ்சு எல்லா கலரும் நம்மக்கிட்ட இருக்குது இப்போதைக்கு. நம்ம ஃபிஷ்ஷஸ்லாம் அப்படியே ஃபுட்டு. ஸோ கைஸ் வீடியோ அவ்வளோதான் கைஸ். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் அதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் வீடியோ அப்போ தான் கைஸ். வீடியோ பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணிடுங்க கைஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பார்த்ததுக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும் ஓகேங்களா. ஸோ நிறைய கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் போடுறேன் கைஸ், அதை பார்த்து ரசிங்க.